ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்ஸில் ஒரு வேக்கம் ஒன்று அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதுதான் சிம்பிளாக நம்ம அதை பிரிச்சுட்டு என்னென்ன பாக்ஸ்குள்ளே இருக்குன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ளிப்ஸில் பவர் ப்ரோ காம்பேக்ட் அப்படிங்கிற மாடல் அது வேக்கம் கிளீனர். வாங்க ஃபுல்லாக பிரிச்சுட்டு நான் பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருக்குன்றது எல்லாமே நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஷார்ட்டாக அந்த வீடியோவில் பிரிச்சுட்டு எப்படி ஃபிட் பண்ணுறதுங்கிறது மட்டும்தான் வீடியோவில் காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோம் யூஸ்க்காக வர வேக்கம் கிளீனர் இது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுத்தமாக தரையை துடைச்சிக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் வந்து டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக 2 வேக்கம் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தரையை துடைச்சி எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் வந்து நம்ம மாப் போட முடியாது, துடைச்சிக்கலாம். அதாவது அந்த மண் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் துடைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து கொஞ்சம் லென்த்தான பிளேசஸ்லாம் துடைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்னொன்று இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த க்ளீன் பண்ணுறது குப்பையெல்லாம் வந்து அடித்து எடுக்கிறதுக்காக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓஸ் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. பேக்கிங் நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உள்ளே இருக்க பொருள் எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக அட்டை போட்டிலாம் கொடுத்து நல்லா நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. ஓஸ் வந்து நல்லா லென்த்தாக கொடுத்துருக்காங்க. இதவே நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கிற மாதிரி நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. தேவைன்னா நம்ம லென்த்தை இன்னும் பண்ணிவிட்டு கூட நம்ம ஸ்லாப்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயே நல்லா லென்த்தாக இருக்குது. ஃபைனலாக நம்ம ரோபோ, குட்டி ரோபோ, இதுதான் மெயினு வேக்கம் கிளீனர். வேறு ஒன்றும் இல்லை பாக்ஸில். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ரோபோ கையில் எடுத்த மாதிரியே இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே 2 வீல் கொடுத்துருக்காங்க, நம்ம ஈஸியாக ரோல் பண்ணி போகிற மாதிரி. காம்பேக்டாக நல்லா இருக்குது ஆனால் யூஸ் பண்ணுறது. இது 1900 வாட்ஸ் கொடுத்துருக்காங்க. பவர் நல்லா ஹெவியாக இருக்கும். இது வந்து இந்த டஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. டஸ்ட்டெல்லாம் உள்ளே வரும், அதை நம்ம எடுத்து வெளியே கொட்டிடலாம். இதில் வந்து ஒயர் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு சுவிட்ச் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்மளாம் பார்க்கலாம் இருங்க அது எப்படின்றதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது ஒயர் வந்து நல்லா லென்த்தாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டன் இருக்குது பார்த்திங்களா, பட்டன் ப்ரெஸ் பண்ணால் ஒயர் வெளியே வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது கொடுத்துருக்காங்க ஏர் ஃபில்ட்ரு. நம்ம இந்த ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும் போது நம்ம எடுத்து நம்மளே க்ளீன் பண்ணிக்கலாம். டஸ்ட்டு அதிகமாகிடுச்சு அப்படின்னு பற்றி நம்மளே ஃபில்ட்ரு வேணாலும் நம்மளே சேஞ்ச் பண்ணிக்கலாம், க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த டஸ்ட் நம்ம பைக்கில் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நம்மளே வேணாலும் அதை எடுத்துகிட்டு மாற்றிக்கலாம். அது இப்போ அது பாருங்கள், அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இப்போ அது வெளியே ஒயர் இழுக்கும் போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வெளியே இழுத்துக்கலாம். வெளியே இழுத்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒயர் வந்து உள்ளே போயிடும் அதுவே. இப்போ இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம இதை எப்படி மாட்டுறதுன்றதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது நானே வந்து குத்துமதிப்பாக தான் மாட்டுறேன். நான் இது ஃபுல்லாக நம்ம முன்னாடி மாட்டினதில்லை. கொஞ்சம் ஏதாவது தப்பு இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எப்படின்றது நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா க்ளீனர். இது ஜஸ்ட் நம்ம கீழே ஏதாவது டஸ்ட் இருந்தால் கொஞ்சம் வராத டஸ்ட் எல்லாமே வந்து நம்ம அதிலே வந்து தேய்ச்சி விட்டு எடுக்கிற மாதிரி அது ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. அதிலேயே வாங்க இப்போ நம்ம அதை மிஷினில் மாட்டிட்டு ஒன் பை ஒன்னாக எப்படி மாட்டுறது நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மிஷினில் வந்து இந்த வேக்கம் வந்து நம்ம மாட்டிடலாம். அந்த ஓஸை வந்து நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக ஃபிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது லென்த்தாக வந்து நம்ம எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்காக அந்த ஓஸ் கொடுத்துருக்காங்க. இது நம்ம லாஸ்ட்டாக நான் எப்படின்றத நான் ஜாயின் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்றது. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இது வேணுமா, நம்ம க்ளீன் பண்ணணுமான்றது, டஸ்ட் எடுக்கணுமா, இல்லை தரையை ஃபுல்லாக துடைச்சி எடுக்கணுமான்றது நம்ம எது வேணுமோ அதை மாட்டிக்கலாம், நம்ம பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இது சும்மா எப்படி மாட்டுறது அப்படின்றது. பின்னாடி அந்த பட்டன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ரப்பர் வெளியில் வந்துட்டு உள்ளே போகிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அந்த மாதிரி பட்டன் கிடையாது. இதில் 360 டிகிரி மாதிரி நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். அதை
இப்போ நம்ம அந்த ஓஸை வந்து நம்ம எடுத்து நம்ம அந்த மிஷினில் வந்து நம்ம எப்படி கனெக்ட் பண்ணலான்றது பார்க்கலாம். அதை 2 பட்டனும் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிட்டு நம்ம அந்த மிஷினில் லாக் பண்ணோம்னா அது லாக் ஆகிரும் கரெக்டாக. நம்ம அப்படியே ப்ரெஸ் பண்ணால் கரெக்டாக லாக் ஆகாது. ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிட்டு லாக் பண்ணும்போது தான் கரெக்டாக க்ரிப்பாக நிற்கும். அதே மாதிரி இந்த பட்டன் அங்கே பெண்டில் கொடுத்துருக்காங்க, ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. ஏர் எவ்வளோ வரணும், எந்த இடத்துல எப்படி அந்த ஏர் வந்து வேக்கம் இழுக்கிறது எல்லாமே எப்படி வரணுன்றது எல்லாமே ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. ஈரமாக இருக்கிற இடம், டஸ்ட்டு நம்ம ட்ரையாக இருக்கிற இடம் அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த இது கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ப்ரஷ்ஷு வேண்டாம் அப்படின்னாக்கா நமக்கு இதை மட்டும் வச்சு கூட நம்ம டஸ்ட் க்ளீன் பண்ணிக்கலாம். எங்கேயாச்சும் இந்த சோஃபா சந்தில் அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் லென்த்தான இடம் நமக்கு தேவைப்படுது, கொஞ்சம் லென்த்தியாக வேணும்னாலும் இதே மாதிரி நம்ம இதை மாட்டிட்டு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லென்த்தியாக வந்துடும் நம்ம இப்போ யூஸ் பண்ணும்போது. கொஞ்சம் நம்ம இதையும் கூட நம்ம இப்போ நான் கை வச்சுட்டு இல்லையா, அந்த இடத்துல வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த சின்னதாக பிளாக் கலரில் இருக்குது அதை எடுத்து நம்ம ஃப்ரண்ட்டில் லாக் பண்ணி விட்டு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அது நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்க இடம் சந்தெல்லாம் வந்து நம்ம எடுக்கிறதுக்காக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பிளாக் கலர் பைப் மாதிரி அதை எடுத்து நம்ம ஃப்ரண்ட்டில் மாட்டிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை இதை வந்து லாக் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு திருகுனீனாக்கா லாக் ஆகிரும். இப்போ இதை நம்ம அதில் மாட்டிட்டோம்னா லென்த்து கொஞ்சம் அதிகமாகிடும், அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதை இது வந்து நார்மலாக நம்ம ரூம்குள்ளே யூஸ் பண்ணுறது, கீழே நின்றுக்கிட்டே நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஃப்ரீயாக இருக்குது, நமக்கு ரிஸ்க் இல்லாமல் நீட்டாக நின்றுக்கிட்டே அழகாக துடைச்சிக்கலாம். இப்போ அந்த பட்டன் இப்போ வச்சு பார்த்தீங்களா, அது நீட்டாக துடைக்கிறதுக்காக. இப்போ இது அங்கே மாட்டியிருக்கு பாருங்கள், ஃப்ரண்ட்டில் எடுத்து அந்த பைப் வந்து மாட்டியிருக்கோம் பிளாக் கலரு. இப்போ இதை வந்து நம்ம எக்ஸ்டென்ஸ் பண்ணலாம். இதில் வந்து ஒரு 13-14 ஸ்டெப் கொடுத்துருப்பாங்க வருது பார்த்தீங்களா. இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம ஏதாவது நம்ம எட்டாத இடத்துக்குலாம் வந்து லென்த்தியாக நம்ம வேக்கம் பண்ணுறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ இந்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன இப்போ லென்த்து ஒயர் மொத்தத்தையும் நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த பாக்ஸ் எப்படி கழட்டுறதுன்றது பார்க்கலாம். இந்த பாக்ஸை வந்து நம்ம கழட்டிட்டு நம்ம வேக்கம் பண்ணதுக்கப்புறம் டஸ்ட்டு எல்லாமே பாக்ஸ்குள்ளே வந்திருக்கும். அது பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம கழட்டினோம் தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த குப்பை எல்லாமே நம்ம கீழே கொட்டிட்டு நம்ம திரும்பவும் க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் உள்ள வச்சுக்கலாம். அது பிரச்சனை இல்லை. அதுக்குள்ளேருந்து வர குப்பை எல்லாமே இதுக்குள்ளே தான் போகும். அதை எடுத்துகிட்டு நம்ம கீழே கொட்டினதுக்கப்புறம் ஃபிட் பண்ணிவிட்டு திரும்ப ஏர் ஃபில்ட்ரு இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டில் வந்து மாட்டிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இந்த மறுபடியும் அந்த சொன்னோம் இல்லையா பட்டன் ப்ரெஸ் பண்ணோடனே பாருங்கள் மொத்த ஒயரம் உள்ளே போயிடுச்சு.